நித்திய ஆரோக்கியத்தில் உடலுக்கு ஒன்று இப்போ பார்க்கின்றோம். இருமல் வருவது அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். அதற்கு கற்பூரவள்ளி இலையை சாறு எடுத்து அதோட பனங்கள் கட்டு கலந்து சாப்பிட்டோம்னா இருமலை நீக்கி கொள்ளலாம். மனதுக்கு ஒன்று நம்ம பார்ப்போம். வேதாத்ரி மகரிஷி சொல்கிறாங்க, உடலும் உயிரும் ஒன்றிணைந்து இயங்கிட்டு இருக்கிறது தான் மனிதன். அந்த உயிரானது உடலுக்குள்ளாக தான் இருந்துட்டுருக்கு, அந்த கூட்டுக்குள்ளார இருக்கக்கூடியது. அந்த உடலை விட்டு உயிர் போயிடுதுன்னா அது பிணம். அப்போ இந்த உயிர் எப்படி போகுதுங்கிறதே தெரியாமல் இந்த உடலை விட்டு போகக்கூடாது. உயிரை உணர வேண்டும். அந்த உயிர் எனக்குள்ளார இருப்பதை தக்க வைத்து கொள்ள வேண்டும். எனக்கு எப்போ வேணுமோ அப்போ அது போகிற அளவுக்கு நாம் வளர்த்துக்கிட்டோன்னா நல்ல ஒரு வாழ்க்கையை அமைந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வாழ்க.